மதுரைனாலே நான்வெஜ் டேஸ்ட் சொல்லவா வேணும். நல்ல சுருக்குன்னு காரத்தோட மசாலா தூக்கல அப்படி இருக்கும். இன்னைக்கு நாம மதுரை ஸ்டைல் சிக்கன் கிரேவி தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார்ல சோம்பு 3 ஸ்பூன், ஏலக்காய் 3, கிராம்பு 7, பட்டை 1 சேர்த்து அரைச்சு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதே மிக்ஸில ரெட்டிஷான தக்காளி 4, பெரிய பல் பூண்டு 6, முந்திரி 15, கொத்தமல்லி 1 கைப்பிடி, பச்சை மிளகாய் 3 எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன்ல 1 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதோட நாம ரெடி பண்ண மசாலாவை சேர்த்துக்கோங்க. இதோட நீல வாக்குல கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆற மாதிரி கலந்து விடுங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைய ஃப்ளேவருக்கு கொஞ்சம் ஆட் பண்ணி கலந்து விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் கிளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணுங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு பேனை 5 to 7 minutes க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. இப்போ சிக்கன்ல இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் எல்லாம் வந்துருச்சு. இந்த டைம்ல நாம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணுங்க. இதோட மிக்ஸி கழுவுன தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. நாம ஆட் பண்ண பேஸ்ட் சிக்கனோட நல்லா கலந்து விட்டு சில்லி பவுடர் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன், சால்ட் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நாம ஆட் பண்ண மசாலா பவுடர்ஸோட பச்சை வாசனை போக ஒரு கொதி விட்டு பேனை க்ளோஸ் பண்ணுங்க. ஒரு 7 minutes மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. இப்ப பாருங்க ஆயில் லைட்டா மேல பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு தடவை கலந்து விட்டு பேனை க்ளோஸ் பண்ணி சிம்ல 5 to 7 minutes வச்சிடுங்க. சோ தட் நாம ஆட் பண்ண ஆயில் மேல பிரிஞ்சு வரும். நாம நல்லெண்ணெய் சேர்த்து செய்யறதுனால டேஸ்டும் சூப்பரா இருக்கும், ஹெல்த்தியும் கூட. சிக்கன் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூசியா குக் ஆயிருக்கும். ஃபைனலா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவி நல்ல கமகமன்னு சூடா சப்பாத்தி, நான், பரோட்டா, ரைஸோட சர்வ் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய பேர் இந்த மதுரை ஸ்டைல் சிக்கன் கிரேவி கேட்டிருந்தீங்க. கலர் அண்ட் டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். அண்ட் இந்த சிக்கன் கிரேவிக்கு 10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரொம்பவே ஈஸியான குயிக்கான ரெசிபிங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி செஞ்சா கூட டேஸ்ட் அட்டகாசமா வரும். பை ஃப்ரெண்ட்ஸ்.